ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பசங்களுக்கு வந்து கொஞ்சம் சளியாக இருக்கிறனால நான் வந்து இப்போ தூதுவளை இன்றைக்கி கிடச்சிது வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதை வந்து நல்லா காம்பை நீக்கிட்டு இந்த மாதிரி இலையாக பிச்சு வச்சுருக்கேன். இப்போ இது தண்ணியில் போட்டு நம்ம அலசி எடுத்துக்கலாம். இந்த தூதுவளையை வந்து நான் இப்போ தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி நைட்டு பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியும் புதினா சட்னியும் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் இதுதான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் இன்றைக்கி தூதுவளை தோசையும் தேங்காய் சட்னி புதினா சட்னி பசங்களுக்கு. இப்போ இந்த தூதுவளையை நல்லா அலசி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதை வந்து கடாயில் தாளிக்கணும் எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இலையை வந்து நான் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து சும்மா ஒரு காய் இன்ச்சு அளவுக்கு மட்டும் இஞ்சியை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதுவும் அந்த மேலையோடு போட்டுக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே மிளகு ஒரு கரண்டி மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு இதில் போட்டுக்கலாம். அண்ட் தென் ஒரு ஸ்பூன் சீரகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி நம்ம வெட்டி வச்சுருந்தோம், அந்த இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இலையை போட்டுடலாம். பாருங்கள், இஞ்சி கொஞ்சம் இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இலையை ஆட் பண்ணிக்கலாம். இலையை போட்டு இலையை கொஞ்சம் எல்லாம் வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கிட்ட லைட்டாக வதக்கினா போதும். எனக்கு கொஞ்சம் தான் கிடச்சிது இலை, அதனால் நான் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நைட்டுக்கு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்கலான்னு. ஸோ இது கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து தூதுவளை அரைச்சேன்னா அதை வந்து இப்போ மாவில் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ தோசை மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம அரைச்ச தூதுவளையை இந்த மாவோடு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவை தோசை ஊற்ற ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.